ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தச்சு டெக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ஒரு மருந்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எதுக்குன்னா, இப்போது நம்ம சாப்பிட்டது ஒத்துக்காமல் ஒரே வயிறு வலிக்கிறது, வயிறு உப்புசம், ஒரே புளிப்பு ஏப்பம், அப்பப்போ ஒரு மாதிரி வாய் புளிச்ச மாதிரி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, ஒத்துக்காத ஃபுட்டு சாப்பிட்டாலோ இல்லை பழசை சாப்பிட்டு ஒரு மாதிரி வயிறு உப்புசமோ ஒரு புளிப்பு ஏப்பமோ வந்துச்சுன்னா, அதாவது அஜீரண கோளாறு எதனா இருந்துச்சுன்னா, இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருள் வச்சு நம்ம தயாரிக்கக்கூடிய மருந்தை செஞ்சு நம்ம சாப்பிட்டு எப்படி குணமடைகிறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மருந்து தயாரிக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சுக்கு ஒரு சின்ன துண்டு, மிளகு 1 டீஸ்பூன், ஓமம் 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன். இந்த 4 பொருள் தான் நம்மளுக்கு தேவையானது. இப்போது நம்ம இதை மருந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது 4 பொருளையும் ஒரு சின்ன பேனில் நான் ஹீட் பண்ணுறதுக்காக ஸ்டவ்வில் வச்சாச்சு. நான் இப்போது இதை மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஸ்லோவாக வச்சு கருகாமல் நம்ம இதை வறுத்தெடுக்க போகிறோம். வாங்க வறுத்துடலாம். இப்போது இது 4த்தையும் இப்படியே நல்லா நடுவில் எடுத்துகிட்டு வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஸ்லோவாக வச்சு இது நல்லா ஒரு கருகாமல் இதை ஒரு 5 நிமிஷம் போல் ஹீட் பண்ணி எடுத்துடலாம். ஹீட் ஆன பிறகு எப்படி இருக்குது பார்ப்போம். நம்ம ஹீட் பண்ண எல்லா பொருளும் நல்லா 2 நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்தாச்சு. மருந்துக்கான பொருட்கள் இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கருகாமல் ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்து எடுத்தாச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். வாங்க, நம்ம வறுத்து எடுத்த எல்லா பொருட்களையும் இந்த மிக்சி ஜாரில் நான் மாற்றிட்டேன். இப்போ இதை நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்ச பிறகு எப்படி பார்ப்போம். எல்லா பொருட்களையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்ப்போம். இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம மருந்து தயாரிச்சிடலாம். வாங்க, ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு பெரிய கிளாஸ் தண்ணி நான் இதில் ஊற்றிருக்கேன். இது நல்லா ஓரளவுக்கு சூடாகிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பவுட்ரை இதை போட்டுடலாம். போட்டுட்டு இதை கொதிக்க வைக்கலாம். இது நல்லா சூடாக ஆரம்பிச்சிச்சு. ஒரு 2 நிமிஷம், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் போல் ஒரு கொதி வந்த பிறகு இதை ஆஃப் பண்ணிடலாம். இது எப்படி மருந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் 1 டீஸ்பூன் போல் இந்த மருந்தை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் 1 டீஸ்பூன் போல் இந்த மருந்தை கொடுங்க. இதே பெரியவங்களுக்காக இருந்தால் நார்மல் டீ குடிக்கிற மாதிரி இந்த மருந்தை நீங்கள் குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புளிப்பு இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் இந்த மருந்தை நீங்கள் நார்மல் டீ குடிக்கிற அளவுக்கே குடிக்கலாம். 1/2 கிளாஸ் போல் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு புளிப்பு ஏப்பமோ இல்லை அஜீரண கோளாறோ அதெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடும். மெயினாக அஜீரண கோளாறு ஏன் வருதுன்னா, ஒத்துக்காத ஃபுட்டு எதுனா நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புளிப்பு ஏப்பம் இல்லைனா அந்த வயிறு உப்புசமாக இருக்கிறது, வயிறு வலிக்கிறது அதெல்லாம் வரும். நீங்கள் இந்த மருந்தை வீட்டிலே தயாரித்து நீங்கள் இதை குடிக்கும் போது உங்களுக்கு அந்த எல்லா விதமான பிரச்சனையும், அஜீரண கோளாறு, ஏப்பம், புளிப்பு ஏப்பம்லாம் சரியாயிடும். வாங்க இதை வடிகட்டிடலாம். இப்போது நம்மளோட மருந்தை வடிகட்டியில் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த மருந்தை நீங்கள் உங்களுக்கு புளிப்பு ஏப்பம், அஜீரண கோளாறு வரும்போது இந்த மருந்தை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே குணமாயிடும். நம்மளோட சூப்பரான வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள் வச்சு நம்ம மருந்து புளிப்பு ஏப்பத்துக்கும் அஜீரண கோளாறுக்கும் மருந்து தயாராகிடுச்சு. நீங்கள் இந்த பவுட்ரை 1 டீஸ்பூன் போட்டு தான் நம்ம இந்த 1 கிளாஸ் தண்ணி விட்டு நம்ம இந்த மருந்தை இன்றைக்கி கொதிக்க வச்சுருக்கோம், யூஸ் பண்ணியிருக்கோம். மிச்ச பவுட்ரை இந்த மாதிரி டைட்டான எதனா ஒரு குட்டி பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா மறுபடியும் எதனா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ மறுபடியும் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா டைட்டாக மூடி போட்டு இருக்கக்கூடிய பாக்ஸாக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கெடாமல் இருக்கும். இன்றைக்கி நம்ம புளிப்பு ஏப்பத்துக்கும் அஜீரண கோளாறுக்கும் வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள் வச்சு எப்படி மருந்து தயாரிக்கிறதுன்ட்டு பார்த்தோம். உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் எப்படி தயாரிச்சோன்றதையும் நான் பண்ணி காட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மை சேனல். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தச்சு டெக். தேங்க்யூ. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.